ஹே காய்ஸ், இன்னைக்கு வந்து ஸ்பெஷலாக ஒரு இடத்துக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். டைட்டில் பார்த்துருப்பீங்க. இது ஃபர்ஸ்ட் கிளிப்பு. நெக்ஸ்ட் கிளிப்பில் எல்லாத்தையுமே பார்ப்பீங்க. இப்போ நம்ம அடுத்த கிளிப்புக்கு போகலாம். அப்படியே சடனாக இந்த வீடியோ ரொம்ப சின்ன வீடியோவாக தான் இருக்கும். டப்புன்னு முடிஞ்சிடும். நம்ம கிளம்புறதுக்கான நேரமும் வந்துருச்சு. ஸோ யாருமே பேனிக் ஆக வேணாம். ஜஸ்ட் வந்து ஒரு ஸ்டார்ட் அப் கொடுக்குறதுக்காக தான் இவ்வளோ ஸ்பீடாக வந்தேன். நிறைய பேர் வந்து வேகமாக போகாதீங்க அப்படின்லாம் அட்வைஸ் பண்ணாதீங்க. நான் என்னோடய ஸ்பீடே 40 தான். நான் எப்போவாவது இந்த பைக் எடுத்தேன் அப்படின்னா RX 100 எடுத்தேன் அப்படின்னா இப்படி ஒரு ஸ்டார்ட் அப் கொடுப்பேன். பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், எங்கள் ஊர் இப்படி தான் இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து கரெக்டாக டேமுக்கு போயிட்டுருக்கேன். நான் பேலன்ஸ் வீடியோவை நான் அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். பைக்கை போட்டு இப்போ அப்படியே காரில் போயிடலாம். ஸோ அப்படியே பைக்லேயே போகலான்னு பார்த்தோம். அப்புறம் ஃப்ரெண்டு இருந்துட்டு இல்லைடா நம்ம காரில் போயிடலாம், ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் பைக்கு நிப்பாட்டிட்டு RX நிப்பாட்டிட்டு காரில் ஏறியாச்சு. இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். எங்கே போகிறோம் அப்படின்னா இங்கே எங்கள் வீட்டு பக்கத்தில் அமராவதி டேம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேம் இருக்குது. ஸோ அந்த டேமில் வந்து ஃப்ளட் வந்திருக்கு. அதனால் எல்லா ஷட்டர்ஸையுமே ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே தண்ணி வெளியே வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த நியூஸை காதில் கேட்டதையுமே அங்கே போகலாம் அப்படிங்கிறது நானும் என் ஃப்ரெண்டும் முடிவு பண்ணிட்டேன். ஈவினிங் 5 o'clock வரைக்கும் ஆஃபீஸ் டைமிங் முடிகிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். முடிஞ்சதையும் இப்போ ஒரு 5:30 இருக்கும்னு நினைக்கிறேன். கார் எடுத்தாச்சு. இப்போ நேராக அங்கே தான் நாங்கள் போக போகிறோம். அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற விஷுவல்ஸை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ கிளைமேட்டு வேற லெவலில் இருக்குது. கொஞ்சம் பொழுது சாய கிளைமேட் வேற லெவலில் இருக்குது. இப்போ அங்கே தான் போயிட்டு இருக்கோம். பக்கத்தில் ஒரு இடத்துல மீன் வேற சொல்லியிருக்கோம். அதை தான் வாங்கி சாப்பிட வேற போகிறோம். நாங்கள் ரெகுலராகவே ஒரு கடையில் மீன் சாப்பிடுவோம். அந்த கடைக்கு ஃபோன் பண்ணி கேட்டோம், இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே தான் போயிட்டு இருக்கோம். மீனை பார்சல் வாங்கிட்டு போய் வெள்ளம் போச்சு அப்படின்னா அந்த வெள்ளத்துக்கு பக்கத்தில் உட்காந்து மீன் சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அது எந்த அளவுக்கு பாசிபிள் அப்படிங்கிறது தெரியல. போய் அங்கே இருக்கிற சுச்சுவேஷனை பார்த்து அதுக்கப்புறம் டிசைட் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவில் இருக்கும். ஏற்கனவே டைம் ஆச்சு அப்படிங்கிறங்காட்டி தட்டி தூக்கிட்டு போயிட்டு இருக்க வண்டியில் கொஞ்சம் மெதுவாகவே போவோம். தட்டி தூக்கிட்டு போகிறோம். அப்போ ஐயோ மெதுவாக போடா. பீரங்கிலாம் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே நைட்டு வந்து நம்ம அந்த பீரங்கி பார்க்கலாம். பக்கத்தில் வந்து க்ளோஸ்அப்பில் நம்ம இப்போ போய் ஃபஸ்ட்டு அங்கே போவோம். வந்து இந்த பீரங்கி பார்ப்போம். ஸ்கூலில் பீரங்கி மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஹெலிகாப்டரு அது இது நிறைய வச்சுருக்காங்க. ஹெலிகாப்டர்ஸ்லாம் சாப்பர்ஸ்லாம் பின்னாடி இருக்கும். நம்ம ஃபைனலாக வந்து நம்மளோட மீன் கடைக்கு வந்தாச்சு. அண்ணன் மீன் நிறைய வச்சுருப்பாரு போல். எப்பவுமே மீன் கம்மியாக இருக்கும், இன்றைக்கி அதிகமாக இருக்கு. நான் வந்துட்டேண்ணா. இப்போ 8 மணி வரைக்கா முதல்ல இது ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ அப்படியா? மீனை வாங்கியாச்சு. இப்போ வந்து டேம் கிட்ட போய் சாப்பிடலாம். நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். என்ன ஸ்பாட் அப்படின்னா பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஃபுல்லாக வெள்ளம் போகிறது தெரியும். இந்த இடத்துல தான் நம்ம உட்கார போகிறோம். கீழே போய் எப்பவுமே இந்த வழியாக இறங்கி கீழே போவோம். இறங்கி கீழே போனால் சூப்பராக குளிக்கலாம். வெள்ளம் போயிட்டுருக்கு அப்படிங்கும்போது இப்போ அங்கே போகிறது செம்ம ரிஸ்க்கு. அதனால் நம்ம இங்கேயே வந்து மீனை சாப்பிடுவோம். இந்த ஸ்டெப்ஸ் வழியாக தான் கீழே போகணும். இது வேற நட்ட குத்தில் கீழே போகுது. விழுந்தோம் அப்படின்னா பல்லு தெரிச்சிடும். நான் மேலேயே உட்காந்துக்கலாம்டா அப்படின்னு சொன்னேன். மேலெல்லாம் உட்காந்து சாப்பிட்டா என்னடா சாப்பாடு, வாடா கீழே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கூட்டிகிட்டு போயிட்டான். அம்மா ஸோ செம்ம ரிஸ்கியாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு போகிறோம். பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் எந்த அளவுக்கு அங்கே வெள்ளம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளால கீழே போய் உட்காந்துட்டாரு. ஸோ டேமில் ரொம்ப நாள் கழிச்சு இங்கே வரைக்கும் தண்ணி வர்றதை நாங்கள் இன்னைக்கு தான் பார்க்குறோம். ஸோ தண்ணி எப்படி போகுதுன்னு பாருங்கள். நம்ம இந்த இடத்தோட எண்டுக்கே வந்துட்டோம். இந்த சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேம் தெரியும். இருங்க, டேம் தெரியுதா? இதான் டேமு. இந்த சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வெள்ளம் கரை புரண்டு போகிறத பார்க்கலாம். மேக்ஸிமம் வர வர விளாக் பண்ணுறோமா இல்லை நியூஸ் சேனல் நடத்துகிறோமா அப்படிங்கிறதே தெரியல. ஸோ அப்படி இருக்க இடம் செம்மையாக தண்ணி போயிட்டுருக்கு.
வேறு லெவலில் இருக்குது. யாராவது உடுமல்பேட்டை இருந்தீங்க அப்படின்னா அமராவதியை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். மறக்காமல் மீனை ட்ரை பண்ணிட்டு போங்க. இங்கே வந்து ஃப்ரெண்டும் வந்து ஜாலியாக லீவை போட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். இப்போ போய் நம்ம மீனை சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அப்படியே போகிற வழியில் விளாகை கண்டினியூ பண்ணுவோம். நம்மளால் மீனை செம்மையாக வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். டே என்னடா வேறு லெவலில் இன்றைக்கி மசால் போட்டிருக்காரு. மீன் செம்மையாக இருக்குது. ஃபஸ்ட் பைட்டு மீனில் வெங்காயத்தோடு எடுத்துக்கலாம். வேறு லெவல் சீரியஸாக சூப்பராக இருக்குது. அந்த மீன் கடையை பற்றி ஒரு vlog பண்ணுறேன். ரெகுலராகவே நாங்கள் அங்கே தான் சாப்பிடுவோம். கண்டிப்பாக ஃபோன் பண்ணிட்டு தான் நாங்கள் வருவோம். அது மூலமாக அவர் நமக்குன்னா நிறையா மீன் டிஷ்ஷெல்லாம் வித்தியாசமாக செய்வார். ஈவினிங் டைம் கட்டி தான் கிடச்சிது. நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி மட்டனு எல்லாமே நமக்காக பண்ணி தருவார். அது எங்கள் 5-6 பேர்த்துக்கு மட்டும்தான். அந்த கடையை பற்றி நான் இன்னும் ஸ்பெஷலாக போடுறேன். அப்போ தான் யாராவது இங்கே வந்தீங்க அப்படின்னா அந்த கடைக்கு போய் நீங்கள் உங்களால் சாப்பிட முடியும். வேறு லெவலில் ஒரு மீன் போட்டு தருவார். ஸோ இப்போ நான் மீனை சாப்பிட்றேன். சாப்பிட்டு vlog கண்டினியூ பண்ணுறேன். இப்போ வந்து இந்த வெள்ளத்தில் கை கழுவ போகிறோம். வாட்டர் கேன் இருக்குது, ஆனால் பத்தாது குடிக்கிறதுக்கு. அதனால் கையை கழுவுவோம். தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா செம்ம ஃபோர்ஸாக போயிட்டுருக்கு. அண்ட் எகைன் கிளம்புறதுக்கான டைம் வந்துடுச்சு. இப்போ நம்ம கிளம்பலாம். இங்கேருந்து ஏறி போகிறது தான் ரொம்ப கஷ்டம். மேன் வர்சஸ் வைல்ட் மாதிரியே ஏறி போக வேண்டியதாக இருக்குது. டேம் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இப்போ லைட் எரிய ஆரம்பிச்சிருச்சு. வேறு லெவலில் இருக்குல்ல லைட்டோட. ஹே காய்ஸ், இப்போ வந்து கரெக்டாக மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 ஆக போகுது. கிட்டத்தட்ட 7 ஆயிடுச்சுன்னே வச்சுக்கலாம். இப்போ எங்கள் ட்ரிப்பு எண்ட் ஆக போகுது. ஏன் அப்படின்னா மழையில் வேறு நல்லா நனைஞ்சிட்டோம். ஸோ இன்றைக்கி இந்த vlogோட எண்டுக்கு நம்ம வந்தாச்சு. மீண்டும் இன்னொரு vlogல இன்னொரு எபிசோடில் இன்னொரு ஒண்டர்ஃபுல்லான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் until bye from ராகுல். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் until bye from ராகுல்.